சோலார் வெல்கம் பேக். கோயம்புத்தூர் டு அகர்தலா டிராவலிங். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரிசாலேருந்து கல்கத்தா போயிட்டு இருக்கிறோம். கல்கத்தாவா? வெஸ்ட் பெங்கால் போயிட்டு இருக்கிறோம். வெஸ்ட் பெங்கால் நாம் போகிறது அகர்தலா. இப்போதைக்கு இந்த வீடியோவில் இதை பார்க்கலாம். அடுத்து பார்ப்போம். ரிலீஸ் அம்மா கூத்தலாம் நடச்சு வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, மறந்துடாதீங்க. சரி, வீடியோ ஆரம்பிக்கலாங்களா? ஃபுல் பண்ணது மாதிரி இங்கே தான் ஃபுல் பண்ண வந்திருக்கோம். அப்படியே அங்கே பாருங்கள், இந்த லாங் கண்டெய்னரில் கார் இருக்குன்னு நினச்சா உள்ள பைக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆகுது. அங்கே வேலைலாம் முடிச்சுட்டு அப்படியே அந்தாட்ட பங்குக்கு வந்தோம். அங்கே டீசல் அடிக்கல. அடுத்து இன்னொரு பங்க்கு வந்து ஏற்கனவே இங்கே நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதே இடத்துல வருங்க தண்ணி ஞாபகம் இருக்கா? நான் கூட தண்ணி பளிச்சுன்னு இருக்குன்னு சொன்னல, அந்த இடம் தான் இது. அங்கேயே அப்படியே ஏன்னா நேற்று நான் குளிச்சுட்டனால குளிக்க வேண்டியதில்லை. பாத்திரம்லாம் கழுவியாச்சு. ஆல்ரெடி தண்ணி கிட்டவரனால ஊறிட்டுக்குது. அவ்வளோதான், இது நம்ம தான். அப்படியே கழுவிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு நைட் எடுக்கிறதா என்னன்னு தெரில, பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து பரகாம்பூர் தாண்டி இருக்கோம். பரகாம்பூர் தாண்டி ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி, கிட்டத்தட்ட என்ன ஊர் பேர் சரியாக தெரியல. ஆனால் ஒரிசாவில் இருக்கோம். அது என்ன உண்மை, கரெக்டு, ஒரிசாவில் இருக்கோம். இப்படி நீங்கள் நைட்டுக்குள்ளே ஒரிசா பாஸ் பண்ணி வெஸ்ட் பெங்கால் போயிடலாம். வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை கிலோமீட்டர்னா சைடில் போடுறேன். அடுத்து வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன், அவர் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்க. என்னன்னா குழம்புகளை சாப்பாடை மட்டும் செஞ்சுட்டு வெறும் அந்த பருப்பு இருக்கிற பருப்பு பொடி, அது ஆந்திரா பருப்பு பொடி, அது என்னென்னமோ கடலக்கூட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. சாப்பிடும் போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கே சொல்லிட்டு பழைய சோறு நேற்று மீதியான சோறே வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஓரளவுக்கு நிறையாவே இருக்கும். அவ்வளோ அளவாக சாப்பிடுவேன். நான் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அதையும் சேர்த்து சாப்பிட்டேன். படம் சாப்பிட்டு மின்னந்து வயிறு வலிக்குது நண்பர்களே. தோழர் நானும் அப்படிங்கிற தண்ணி குடித்தேன், இப்படி படுத்தேன். லைட்டாக ஒன்றும் பெயினாகவே இருக்குது. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். வெஸ்ட் பெங்காலுக்கு இங்கேருந்து அகர்தலாக்கு 2097 கிலோமீட்டர் இருக்குது சரியா. ஆனால் எத்தனை நாள்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா அப்படி சொல்லி தான் நேற்று ஒரு நாள் லைட் ஃபுல்லாக போச்சு, இன்றைக்கி பகல் ஆஃப் டே போச்சு. அதனால் கிலோமீட்டர் மட்டும் இத்தனை கிலோமீட்டர் இருக்குது, பார்ப்போம். மரத்தடி நினைல் நல்லா ஜாலியாக இருக்குப்பா. என்ன காற்று தான் அடிக்கல, கொஞ்சம் உப்பசமாக இருக்குன்னு காற்றடிச்சா நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறந்துடாது. மணி பார்த்தீங்கன்னா 5:15 ஆகுது. இன்னும் அதே இடத்துல தான் இருக்கோம். என்ன ஊர் பேர் தான் தெரியல, மற்றபடி அதே இடத்துல தான் இருக்கோம். ஆனால் ஒரிசா அது வேணா எனக்கு தெரியும். என்னன்னா அந்தாட்ட ஆடியோலாம் அதிகமாக இருப்பாங்க. அந்தாட்ட இல்லைங்க, ரோட்டில் ஆடியோலாம் அதிகமாக இருப்பாங்க. சரி, அதனால் வந்து அப்படியே இருந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பைக்கில் போகிற ஒரு மாதிரியாக பார்க்குறேன். ஒரிசா டீ குடிச்சிருக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆகுது. இப்போ நாங்கள் வந்து இன்னும் ஒரிசாவில் தான் இருக்கோம். இன்னும் 2000 கிலோமீட்டர் இருக்குது நம்ம அகர்தலாக்கு. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தோம், ஷெடியூல் போட்டுருந்தேன். கரெக்டாக மணி 8:30 மணிக்கு வர மாதிரி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரெகுலராக கரெக்டாக 8:30 மணிக்கு நம்ம வீடியோ வந்துடும். ஓகேங்களா? நோட் பண்ணிங்க எல்லாரும். கரெக்டாக 8:30 மணி ஷார்ப்பாக வந்துடும், சீரியல் மாதிரி. மறந்துடாதீங்க. 8:30 8:15 ஆனாலே ஞாபகம் உங்களுக்கு வந்துடணும். 8:30க்கு டிரைவர் நவீன் அண்ணன் நம்ம தோழர் வீடியோ போட்டுருவாரு, நம்ம பார்க்கணும் அப்படின்னு இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? டெய்லியும் மாறாது. இப்போ இத்தனை நாள் கொஞ்சம் முன்ன பண்ணி இருந்திருக்கும், ஏன்னா வந்து இந்த டேட்டா இஷ்யூவால் இது பண்ண முடியும். ஏன்னா நானும் ஒரு பக்கம் செல் ஓடிக்கிட்டு இதையும் ஒரு பக்கம் அப்லோட் பண்ணிக்கிட்டு, அதனால் வந்து இது பண்ண முடியல. இனிமேல் ரெகுலராக 8:30 வீடியோ கண்டிப்பாக வந்துடும், 100%. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. ஓகே, அப்போ வரலாம். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சோறு, முட்டை பொரியல், ரசம். இன்னைக்கு ஒரு புடி, அதாவது
தோழர் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எப்படி விடியறதுக்குள்ளே ஒரு ஷா பாஸ் பண்ணிடுவோம். பகலாக இருந்தால் பரவாயில்ல, நேரத்தில் பகல்லே எனக்கு எங்கே இருக்கிறது தெரியல, ராத்திரி வேறு சொல்லவா வேணும். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி. தூங்கி எழுந்திரிச்சு இப்போ டியூட்டி நான் தான் மாற்றுறேன். டீ குடிக்கலாம் அப்படின்னு டீ கடைக்கு வந்தேன். பாருங்க எவ்வளோ இது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டமே. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஃபுல் பண்ணால் அப்படியே ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி இருக்கும் சைட்லலாம். மணி பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி. இப்போ எங்கே இருக்கோன்னா லாஸ்ட் தமிழ்நாட்டு கடையில் இருக்கோம். அதாவது இதை விட்டால் அவ்வளோதான், தமிழ்நாட்டு கடை வேறு எங்கே இல்லை. அதனால வந்து கேஸ் பிடிக்கல அங்கே. சரி இங்கே ஃபுல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே என்னன்னு தெரியல, கேஸ் உள்ளே இருக்கிறத வெளியே லீக் பண்ணிவிட்டு அப்புறமா கேஸ் பிடிக்கிறாங்கப்பா. என்ன தெரியல, ஒரு நார்மலாக அப்படி தான் பிடிப்பாங்களோ, எனக்கு தான் தெரியலையோ. கேட்கலாம். இங்கே டீ தூள் விலைலாம் கம்மி போல். அதுங்களை எவ்வளோ வச்சுருக்காங்க. மைதா கோதுமை வந்து கிலோ ஃபிக்ஸடு 180 ரூபா. டீ தூள் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் பட் ஒர்த்து கம்மி அப்படின்றாரு. அதனால் நம்ம எதுக்கு அது வாங்கிட்டு வேண்டாம். ஓகே ஃபுல் பண்ணுறாங்க. ஜடேஸ்வரில் இருக்கோம். நாம் பிடிக்கும்போது கரெக்டாக ஓட்டு காலியாகி வச்சுக்கிறாங்க. அதில் கம்மியாக தான் இருந்துச்சு போல். காலையில் 9 மணி. இப்போ எங்கே இருக்கிறேன்னா ஜாக்பூர் இது பார்க்கிங்கில் இருக்கேன், லாரி பார்க்கிங். ஆனால் மழை வந்து செம மழையாட்டுங்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அந்த இதை காட்டிடுறேன். மழை வந்து செமையாக நினைஞ்சிருக்கு. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரங்களை விட்டுக்கிறேன். சமையல் வேலை நடந்துருக்குது. சாப்பாடு என்ன குழம்புன்னு தெரியல. லெட்ஸ் வெயிட். வெஸ்ட் பெங்கால் கரும் ஜூஸ் கடை எப்படி இருக்குது பாருங்கள். சைக்கிள்லே செல்ஃப் சர்வீஸ் மாதிரி சைக்கிள் சர்வீஸ். போட்டு தான் கொடுக்கும். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 10 மணி ஆகுது. சமையல் வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. சரி நான் அப்படியே தண்ணி குடிக்கலாம், ஏன்னா மினரல் வாட்டர் குடிச்சு தாகமே அடங்க மாட்டேங்குதா. அதனால சரி நார்மல் வாட்டர் இங்கே போர் தண்ணி நல்லா வரும். போர் தண்ணிங்கிற நம்பர் ஆற்று தண்ணி. இந்த ஊர் நம்ம ஊர் ஆற்று தண்ணி வச்சுக்கலாமே, அந்த மாதிரி இங்கே இருக்கும். சரி அப்படியே குடிக்கிறதுக்கு பிடிக்கலாம் அப்படின்ட்டு என்ன வந்து பிடிச்சிட்டு அவ்வளோதான். கிட்டத்தட்ட கிளம்ப வேண்டியதான். சாப்பிட்டு அப்படியே எங்கேயே கையோடு சாப்பிட்டு போகலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக வந்துருக்கு. காலையில் கிட்டத்தட்ட 6 மணிலேருந்தே மழைப்பா இங்கே. அப்படி விடிய மழை வந்துட்டு இது. போன ட்ரிப்புன்னு அப்படி தான் வந்தேன். போன ட்ரிப் வரும்போது அப்படி தான் விடிய மழை வந்துச்சு. 6 மணி 7 மணி கரெக்டாக அதே ரோடு அதே இடத்துல இன்றைக்கும் அதே மாதிரி மழை. ஒரே ஷாக்காரி சர்ப்ரைஸ் ஆச்சு. ஆனால் பட் எடுக்கலான்னு பார்த்தேன். போன ட்ரிப் எடுத்திருப்பேன். இந்த டைம் வந்து தூங்கிட்டேன். அப்படியே அந்த சாரில் வந்து மூஞ்சிலே அடிச்சுட்டே இருந்துச்சு. தூக்கம் ஒன்றும் முடியல. அப்படியே தூங்கிட்டேன் கம்முன்னு. அப்புறம் காலைல எதிர்த்து பார்த்தா இன்னும் இந்த சைடில் ஒன்றும் நல்லா மழையாக இருக்குது. சுட சுட சப்பாத்தி வாங்கிட்டு அந்த இதுக்கு சாப்பிடுறது நல்லா இருக்குன்ட்டு நான் சொன்னல, நம்பினீங்களா? இப்போ பாருங்க தெரியுதா மழை எப்படி வருது பார்த்தீங்களா? பாருங்க நல்லா இருக்குது. நான் எப்படி இருக்குது வண்டிக்கு போகிறது? மழை வேறு பிச்சுட்டு ஊற்றுது. சூடாகவும் இருக்குது. இது வேற கண்ணு உறுத்துது. இங்கேருந்து ஓட்ட மழையில் நனைஞ்சிருவோம். நமக்கு ஏற்கனவே குளிர். இங்கே பாருங்க டிரைவருடைய லோகோ. அந்த கை காட்டினா கையே காண வெறும் பச்சை தான் இருக்குது. மூஞ்சி காட்டலாமா? சப்பாத்தி
கத்திரிக்காய் வெண்டைக்காய் குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு. சாப்பிடும் போது அழகான ஒரு மலை. கிளைமேட் சூப்பராக இருக்குப்பா. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 6 மணி ஆகுது. இன்னும் அதே பார்க்கிங்கில் தான் இருக்கும். சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நல்லா தூங்கிட்டு தான் எழுந்திரிச்சேன். நைட்லாம் ஓட்டிட்டு தூக்கமே இல்லையா, நல்லா தூங்கிட்டு இப்போ தான் எழுந்திரிச்சேன். இப்போ இன்னும் தூக்கம் சொக்குது. வேறு இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்தேன். காலையிலே சாப்பாடு செய்யலையா, காலையில் சப்பாத்தி வாங்கி நேற்று வச்சு சாப்பாடு காலையில் சரியாக போச்சு. இப்போ தட்டு எடுக்கிறாடி சாப்பாடு இல்லை அப்படின்னாரு. சரி ஓகே, இப்படி சப்பாத்தி முடி வாங்கிக்கோ அப்படின்னாரு. இந்த மாதிரி சப்பாத்தி வாங்கினா கேஸ் இல்லை, தீந்துருச்சு, லேட் ஆகும் அப்படின்றாங்க. இங்கே வயிற்றை சொன்னால் வயிறு கேட்க மாட்டேங்குது. வெயிட் பண்ணுவோம். சப்பாத்தி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 8 ரூபா ஒரு சப்பாத்தி. சப்பாத்தி ரேட் எல்லா இடத்துலையும் கம்மி தான், அந்த குழம்பு தான் ரேட் அதிகம். மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. நானும் அந்த தாபாவில் உக்காந்துக்கிட்டே எங்கள் சப்பாத்திக்கு எங்கிட்ட அடுப்பு சூடாகணும் ஒரு 5 நிமிஷம் சொல்லி 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது வேலைக்கார அவரே டிரைவரே ஃபோன் பண்ணிட்டாரு. இன்னும் என்னப்பா பண்ணுறீங்க, இன்னைக்குள்ளே வாங்கிக்கிறவே அப்படின்னாரு. நான் கடுப்பு பேசுறானா, இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறானா, கேட்கும் போது 25 நிமிஷம் சொல்கிறேன், நீ கிளம்பி வா அப்படின்ட்டாரு. சரி அதனால ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போகலாம். பசி எடுக்குது, இதனால ஒரு டீ சாப்பிட்டு அந்த போய் பார்த்துக்கலாம். என்ன கடையோ தாபாவோ. வரலாம் வாங்க. தாபாலேருந்து கிளம்பியாச்சு. அதிகமாக இங்கே தமிழ்நாட்டு வண்டி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் இவ்வளோ அசாம் பக்கமாக போய்ட்டலாம், அவ்வளோ தமிழ்நாட்டு வண்டிலாம் இருக்காது. டீசல் அடிச்சுட்டு பாத்திரங்களை விட்டு தண்ணி பிடிச்சிட்டு கிளம்புறோம். முன்னாடி வேறு வண்டி நிற்கிது. இங்கே டீசல் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 92 ரூபா 75 பைசா. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 106 ரூபா 0.5 பைசா. வெஸ்ட் பெங்காலில் நைட்டுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுக்குது. ஃபர்ஸ்ட் விசில் இப்போ தான் வந்திருக்கு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே ரன்னிங்கில் சமைச்சிட்டு இருக்கிறோம். காற்று வீசுது, நல்லா காற்று வீசுது. கடை எவ்வளோ உள்ளே இருக்குது, மெயின் ரோடு எங்கே இருக்குது, வேறு ரோடும் தெரிய மாட்டேங்குது. ரோடு இருக்கிறது அங்கே, கடை இருக்கிறது இங்கே. எத்தனை கிலோமீட்ரு, எவ்வளோ தூரம் இறங்கியுள்ள சார். இந்த பாஸ்கரன் படத்தில் பார்த்தியா, கடை வாங்குறது எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ட்ராமச்சா கடனை திருப்பி வாங்குறது அவன் நடப்பான்ல, அந்த மாதிரி. அங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்தா டீ இல்லையாமா. இது தாபா டீ இருக்கும், ஆனால் வந்து இப்போ இல்லை. மணி 11 ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, அதனால இல்லை. போய் கயிறு இழுத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்த உடனே எழுப்பி விட்டாரு. சரி ஓட்டலாம் அப்படின்னு வந்து நான் சாப்பிட்றேன்னாரு. அப்புறம் சரி அப்படியே பின்னாடி வேறு பாய் தூக்கிட்டே ஒரு பக்கம் ஆடிட்டே வந்துச்சு. அதை இது பண்ணி டைட் பண்ணிவிட்டு அப்புறம் கயிறு டைட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தால் டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு. டீ இல்லை, சரி அந்தாண்ட போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இருக்கிறதுலே கடுப்பு என்னன்னா, தூங்கிட்டு போய் எதிர்த்து ஏதாவது ஒரு வேலை செய்து வருதுமா இருக்கு டென்ஷனு. எல்லாம் இருக்கிறதா லாரி தொழிலுக்கு வந்தாச்சு, அதுக்கெல்லாம் சங்கடப்பட்ட வேலைக்கு ஆகுமா பார்த்துக்கலாம். அடுத்து மை டிரைவிங். நிறைய பேர் கேட்டீங்க ப்ரோ வண்டி ஓட்டுறது காட்டுங்கன்னு. எங்கே காட்டுறது, அதெல்லாம் ஒரு பெரிய கதை, நான் சொல்கிறேன் அப்புறமா.
இப்போ நாங்கள் பர்த்துவானுக்கு வந்துட்டோம். பர்த்துவான் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். வெல்கம் டு பர்த்துவான். கரெக்டாக பைபாஸ் திரும்பி நிற்கிறோம்.